வணக்கம். வாங்க எங்களை காடினம் பார்ப்போம். ஒரு கிழமையாக மழை, இன்றைக்கு தான் வெளிச்சிருக்குது. ஒருக்கா பாவமாக அப்படியே வாங்க. அப்படியே மழையோடு சேர்ந்து நல்ல காற்று ஸ்ட்ரோமன்ட்டு சொல்லிவினோம். இங்கே அந்த காற்றுக்கு நல்ல பூவும் பிஞ்சுமாக இருக்குது. இந்த பீன்ஸை பாருங்க, அப்படியே காற்றுக்கு எல்லாம் தடியெல்லாம் முறிஞ்சு அப்படியே இங்கே பாருங்க, எல்லாம் தடியெல்லாம் முறிஞ்சு போச்சு. இப்போ இனி இன்றைக்கு நான் இதுக்கு புதுசாக இனி திருப்பி தடி போடணும். பாருங்கள், நிறைய நல்ல சனைச்சு போய் இருக்குது. இப்போ தான் முந்தி இருந்ததை விட இப்போ சனைச்சு போய் இருக்குது. காயல் அப்படியே மரம் எல்லாம் அப்படியே சரிஞ்சு போச்சு ஃபுல்லாக. அப்படியே எஞ்சாலையும் பாருங்க, மற்ற சைடு பாருங்க. அப்படியே பாருங்க, எல்லாம் அப்படியே சரிஞ்சு அப்படியே இஞ்சி பாருங்க, மேடையெல்லாம் பாருங்க, எல்லாம் தடியெல்லாம் உடைஞ்சு போய் எவ்வளோ கவலையாக இருக்குது. இவ்வளோ காயோட இங்கே பாருங்க, இவ்வளோ காயம். அண்டகிராவு நல்ல காற்றுண்டா இனிமேலே அந்த காற்று பூவெல்லாம் கொட்டிட்டுது. இதுக்கு போடுறதுக்கு நான் இந்த மூங்கில் தடி வாங்கி வந்துருக்கிறேன். அங்கே ஒரு கடையில் தெரிஞ்சாலண்டோடையாக நல்ல மலிவாக தருவார் எனக்கு. இது நார்மலாக வாங்குறேன்டா 10 பவுன் 6 பவுனுக்கு தருவார். இப்போ நான் இந்த தடியை இதில் போட்டு கட்ட போகிறேன். ஓண்டா இப்போ இதில் இதை இறுக்கிட்டு அப்படியே அந்த தடியை இழுத்து இப்படியே கட்ட போகிறோம். இதில் ஒரு தடி கீழே கொடுத்துருக்கு. அடுத்த தடியை இந்த மேலே இதில் வச்சு இப்படியே கட்ட போகிறோம். இப்படியே இதில் வச்சு இதுலேயும் ஒரு கட்டி இப்போ இதை நிமித்தி விட்டால் தான் இன்னும் 1 மாதம் 2 மாதத்துக்கு இதில் இந்த பீன்ஸ் பிடுங்க வேணும். நாங்கள் இந்த 2 மாதமாக கடையில் பீன்ஸ் என்ன மரக்கறியே வாங்கினது கிடையாது. எல்லாம் இங்கே தான் ஒட்ட நாளைக்கு இந்த பீன்ஸ் வரும். மற்றதும் போக எங்கட இதில் வீட்டில் செய்ததானே ஆர்கானிக் மாதிரி தானே, நல்லா இருக்கும். கறி நல்ல டேஸ்ட். இப்போ ஒரு மாதிரி எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அப்படியே வரும். மற்றது மழை பெய்தபடியாக இந்த பீன்ஸ் எல்லாம் வாடி இருக்கும். ஏனென்றால் அந்த மழை தண்ணியில் ஒரு இதொண்டு இருக்குது. அதால் இந்த பூக்கண்டும் சரி, பூக்கண்டு இல்லை, மரக்கறிகள் என்ன மரக்கறி நட்டாலும் அந்த மழை தண்ணியால் சின்ன ஒரு வாடின மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா, மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு சும்மா எங்களோட போட்டர் எடுத்து மேலே சும்மா கழுவுற மாதிரி இல்லையே இல்லை நிலத்தில் அதுக்கு தண்ணி விட்டிங்களேண்டா திருப்பி பார்த்தீங்கன்னா அது நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக பாருங்கள், எல்லாம் வாடி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா இது ஒரு தரம் நாங்கள் பொட்டேட்டோ எல்லாம் பிடுங்கி எல்லாம் முடிஞ்சு இது 2ஆம் தரம் பச்சைனா 2ஆம் தரம் பச்சை பொட்டேட்டோ பாருங்க என்ன மாதிரி வளர்ந்துருக்கேன்ட்டு. இப்போ நான் இதுக்கு இந்த பொட்டேட்டோவுக்கு மண் அணைக்க போகிறேன். மண் அணைக்கிறேன்டா பொட்டேட்டோ கண்டுக்கு மண் அணைக்கிறேன். அப்படி மண் அணைச்சா தான் எங்களுக்கு நிறைய பொட்டேட்டோ வேணும். இப்போ இதெண்டா நாங்கள் இதுக்கு இப்படி மண் அணைச்சி விட்டால் தான் இதில் எல்லாம் கிழங்கு கணக்க கிழங்கு வரும். அப்படியே இதுக்கு எல்லாத்துக்கும் மண் அணைச்சி விட்டால் தான். இன்றைக்கு இது நட்டு இப்போ 3 வீக்ஸ் ஆச்சு. 3-4 வீக்ஸ் ஆகுது. இன்னும் 3 அடுத்த மாதம் கடைசி
அடுத்த மாதம் எண்டில் வந்து நாங்கள் வந்து இது அறுவடை செய்யலாம். 65 நாளில் அறுவடை செய்யலாம் வடிவா. இதை நான் இது மண் அணைச்சி கொண்டு கேட்குதான் பார்த்தா தக்காளி கண்டு ஒன்று முளைச்சிருக்கு. ஆனால் இதுக்கு நான் விதைய போடையில் என்னென்னு வந்தாந்து தெரியல. பாருங்க ஒரு தக்காளி கண்டை பாருங்க, மண்ணெல்லாம் அணைச்சி கொண்டு இப்படி மண் அணைச்சா தான் கிழங்கு வரும். மண் அணைக்காம விட்டிங்கன்னா ஒரு 2-3 கிழங்கு தான் வரும். இப்படியே பாருங்க என்ன குளிர்ச்சியாக, ஊரில் கூட இப்படி போட்டுட்டோம் குளிர்ச்சியாக வராது. இங்கே மண்டபம் இப்படியே வந்திருக்கேன். ஏனெண்டா இதுக்கு போட்ட கொம்பஸ் வந்து நாங்கள் வீட்டில் தயாரித்த கொம்பஸ். நாங்கள் கடையிலையோ இங்கே மாங்கையில் வீட்டில் தயாரித்த கொம்பஸ். அதுதான் இவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, ஒரு கெமிக்கல் இல்லை. இப்படியே மரத்தை பாருங்க, மரம் ஒரு பிங்க் கலர் மாதிரி அடிக்குது பாருங்க. இது வந்து ரெட் பொட்டேட்டோ. அப்படி எஞ்சால பாருங்க, இது வந்து ஒயிட் கலர் ஆகிருக்கு பாருங்கள். லீஃப் ஒயிட் கலர் ஆகிருக்கு. இது வந்து ஒயிட் பொட்டேட்டோ. இதில் மட்டும் என்னன்னு தெரியா, பெருசாக வரையில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. இது இந்த முறை இந்த பொட்டேட்டோ அப்படிங்கிற அப்புறம் தான் இதை கிண்டி பார்ப்பேன். கிண்டி பார்த்தா தான் தெரியும் என்ன பிரச்சனை. அப்படியே பாருங்க, மண் எல்லாத்தையும் பார்த்தீங்க ஊர் மண் மாதிரியே இருக்குது. அப்படியே பாருங்க, எங்களோட ஊரில் வந்து பசலை போட்டால் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. ஓகே, இப்போ பாத்தியெல்லாம் கட்டி முடிஞ்சது. இனி ஒரு 3-4 நாளைக்கு விட்டுட்டு பிறகு தான் தண்ணி விடணும். அப்போ தான் மண்ணெல்லாம் நல்லா காய்ஞ்சி மழை வராமல் இருக்கணும். மழை வந்தாலும் நல்லது தான், ஆனால் மழை வராமல் இருந்தால் நல்லது. மற்றது வந்து நான் போன கிழமை ஒரு கிழமை தொடர்ந்து மழை. நான் ஜோதிச்சது இப்படியே கிளைமேட் மாறி குளிருக்கு போகப்போதாக்கணும். குளிருக்கு போனால் பொட்டேட்டோ ஒன்று மடுக்கலாது. இனி குளிர் டைமில் வந்து நாங்கள் மேக் பண்ணக்கூடியது கேரட்டு, கோவா, இதுகள் தான். குளிருக்கு என்ன வருமோ அதுதான் வைக்கலாம். இது பிடிங்க முடிய அதுகள்லாம் வைக்கிற பிளான் இருக்குது. இன்னும் தான் ஃபர்ஸ்ட் டைமாக வைக்கிறபடியாக கொஞ்சம் என்னென்று சொல்கிறது, எனக்கே அது ஐடியா தெரியாமல் இருக்குது. பார்ப்போம், செய்து பார்ப்போம். உங்களோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். இப்படியே பாருங்க, இந்த ரோஸை வெட்டி விட்டபடியாக பூ பூத்துருக்கு பாருங்க. இப்போ திருப்பி மொட்டுகள் வருது. என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் டைமாக பூக்கிற பூ செகண்ட் டைமாக பூக்கிற பூவும் ஒரே மாதிரி இருக்கும். 3rd 4th டைமாக பூக்கிறது வந்து பூ வந்து சின்னனா வந்துடும். அப்படியே கீழே பாருங்க ரோஸ்மேரியை. இந்த ரோஸ்மேரி வந்து நல்லா கீழே படுத்துட்டு அதை வந்து நான் இப்போ பிடிச்சி மெல்ல மெல்ல இழுத்து கட்ட போகிறேன். இந்த ரோஸ்மேரியில் நீங்கள் யாராவது வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் இந்த ரோஸ்மேரி எடுத்து நல்ல தேங்காய் கோகோனட் ஆயில் அந்த ஆயிலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலையும் போட்டு இது பண்ணி காய்ச்சி வச்சிங்களேண்டா தலைமையிலெல்லாம் சிக்கு ஆயிடாது. நல்லா கணக்க தலைமையில் இருக்கிறவங்களுக்கு சிக்கு வராது. நீங்கள் வேணுமெண்டா அப்படி செய்து பாருங்க. ஆனால் ரோஸ்மேரி வாங்குறேன்டா, வெளியில் போய் வாங்குறேன்டா கொஞ்சம் காசு தான். நீங்கள் அப்படி செய்து பாருங்கோ, தலைமையில் எல்லாம் சிக்காக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி பிடிச்சி கட்டியாச்சு பாருங்க எவ்வளோ இருக்குது. இது இந்த வீட்டில் வந்து 10 வருஷம் 9 வருஷமாக வீட்டில் எனக்குது. சின்ன கண்டா வாங்கணும்னு நட்டேன் நான். இப்போ வந்து இவ்வளோதுக்கு இதில் வந்து நிறைய வெட்டி விண்ணுக்கேம் போட்டிருக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கெல்லாம் கொண்டே கொடுத்துருக்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்லாம் கேப்பினம் வெட்டி கொண்டே கொடுக்குறது. ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்ண்டு இப்போ ஸ்ரீலங்கா ஆக்கள் இல்லை, இங்கே இருக்கிற பீப்புள். அப்போ அவைக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறது. பாருங்க என்ன இதாக இருக்குன்னா, நான் சில ஆக்கள் சொல்லினோம் வெட்டினா அது பட்டு போமாண்டு 2-3 பேர் வந்து சொன்னவே தாங்கள் வீட்டிலெல்லாம் வெட்டினது அதெல்லாம் பட்டு போச்சாண்டு. ஆனால் என் வீட்டில் நான் வெட்டியெல்லாம் எடுத்துருக்குறேன். பாருங்க வெட்டியெல்லாம் எடுத்துருக்குறேன், ஆனால் படையலை. அப்படியே எனக்கு நல்ல இதே மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல வாசம். உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு 2-3 சண்டை வெட்டி கொண்டு இதில் போட்டுட்டு வீட்டை வச்சாலே வாசம்.
நல்ல வாசம் என்ன கிட்ட வந்து அந்த இலையில் பட்டாலே வாசமாக தான் இருக்கும். மற்றது மழை பெய்யுதுண்டா புல்லு கிடுகிடாண்டு வரும். மரத்து பூக்காண்டுகள் இதெல்லாம் விட புல்லும் கூட வரும் பாருங்க. இது வந்து நான் தடி வெட்டு நட்டினேன், வடிவா குருத்தெல்லாம் வந்துடுது பாருங்க. அப்படியே பாருங்க இந்த ரோஸும் மொட்டு வந்துடுது. இதுவும் வந்து போன வருஷம் தான் இந்த ரோஸ் நட்டினா, இந்த முறை போட்டு வந்துடுது. மற்றது இது வந்து இப்போ இந்த முறை 3-4 தரம் பூத்துட்டுது. இது வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இது வரும். நான் இது வடிவாக விரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு ஷோர்ட்ஸில் போடுறேன். அப்படியே கீழே பாருங்க. இந்த இது இப்போ இந்த நான் வச்சு 60 நாள் ஆச்சு, அப்படியே இருக்குது பாருங்கள். 2 மாதத்துக்கு மேலே என்ன அப்படியே இருக்குது. இப்படியே கத்தரியை பாருங்க. கத்தரி வந்து போனவங்க பழுதாக இருந்தது, எல்லாம் வெட்டி விட்டேன் நான். பாருங்கள் கத்தரி இல்லை காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது, எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். இலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நான் நட்ட பைத்தங்கொடி, அப்படி பைத்தங்கொடியில் வந்து காயும் வந்துட்டு இருந்தால் பாருங்க. ஒரு 2-3 காய் வந்துட்டு இதில் இருக்குது. மற்ற அது அந்த அடுத்த சைட்லேயும் இருக்குது. அப்படியே பாருங்க. இதுதான் இது இப்படியே நீண்டு வரும். இந்த பைத்தங்காய் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. இப்போவே அது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக காய்க்க துவங்கியிருக்கு. வெதரும் நல்ல மாதிரி இருந்தால் இப்போ 2 மாதத்துக்கு ஓகேயாக இருக்கும். அக்டோபர் கடைசி மாட்டம் வெதருங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நிச்சா ஓகே. எங்களோட வாழையில் குலை ஓட்டுட்டுது. இப்போ முதல் வீடியோவில் கொத்தி காட்டினாங்க. இந்த முறை குலை ஓட்டு காயம் வந்துட்டுது பாருங்கள். இனி வந்து வாரக்கிழமை பொத்தி முறித்து நாங்கள் வரத்துக்கு சாப்பிடுவோம். அப்படியே பாருங்க. இப்போ வந்து நான் வீட்டுக்கு தேவையான மரக்கறி பிடுங்க போகிறேன். தக்காளி பழம், அந்த பீன்ஸ் வந்து பிடுங்க போகிறேன். மற்றது உங்களுக்கு இந்த மற்றது ஒன்று சொல்லணும் என்னென்னா, இப்போ வந்து மழை பெய்த தானே நத்தை வரவழைக்கிட்டிடும். நத்தை வரவழைக்கிட்டு நீங்கள் வந்து இந்த நத்தைக்கு போடுற மருந்து வாங்கி உங்களோட வேலிக்கரைகளுக்கு போடுங்க. காணிக்குள்ளே உள்ள காடுனுக்க போடாமல் வேலிக்கரை நீட்டுக்கு போட்டிங்கண்டா ஓகே. இங்கே பாருங்க தக்காளி மரத்தின் நுனியில் காய்ச்சிருக்கு. இந்த காற்றோட நல்லா சரிஞ்சு போச்சு கீழே. குருத்தெல்லாம் இங்கே கீழே வந்துட்டு பாருங்க. இப்போ இந்த கீழே வந்த குருத்துலேயும் சின்ன சின்ன காயல் வந்துட்டுது. அந்த சிலக்குக்கு போடுறது. இதை வந்து நீங்கள் காடினுக்க போடாமல் வேலிக்கரை, இந்த வேலிக்கரை நீட்டுக்கு இப்படி போட்டிங்கண்டா ஓகே. இந்த வேலிக்கரை இப்படி வேலிக்கரையாக போடுங்க. அப்போ தான் பக்கத்து வீடுகளில் இருக்கிற இது சிலக்குகள் வந்து எங்கட காணிக்க வராது. மற்றது நீங்கள் வீட்டில் என்ன செய்யுங்கண்டா, பியர் வாங்கி ஒரு சின்ன தட்டில் ஊற்றிட்டு காடினுக்க வையுங்க. இருக்கிற ஸ்லக்கிலேருந்து சினாயிலேருந்து எல்லாருக்கும் வந்து பியர்ண்டா நல்ல விருப்பம். வந்து அவை வந்து அந்த இதுக்குள்ளே விழுந்து அவை செத்துடுவினோம். அப்படி நீங்கள் செய்து பாருங்க. பியரை வாங்கி சின்ன தட்டில் ஊற்றி போட்டு காடினுக்க வையுங்க. காடினுக்க இருக்கிற சினாயில் எல்லாம் வரும். மற்றது இப்போ வந்து பெரிய பெரிய சினாயில்கள் வரும். அது வந்து இப்போ வந்து தான் அவை வந்து முட்டையோட இட்டுட்டு போயிடும். அது இப்போ இட்டுட்டு போச்சுன்னா வேண்டாம், நல்ல விண்டருக்கு அதெல்லாம் முட்டை பொரித்து நிறைய வந்துடும். நீங்கள் இப்போ வந்து விண்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணிக்க நிறைய அந்த டைமில் வந்து நிறைய பொரித்து நிறைய வந்துடும். அதுக்கு இப்போவே நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன மாதிரி அந்த பியரை வாங்கி பிளேட்டில் ஊற்றிட்டு காடினுக்க வைங்க. இருக்கிற பெரிய நாத்தியெல்லாம் வந்து பியர் குடிக்க வந்து அது வந்து அதுக்கு செத்து போயிடும். அதை செய்யுங்க, நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. செய்தால் நத்தையை ஒழிக்கலாம், வீட்டில் வராமல் இருக்கும். மற்றது உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.